மக்களே வாங்க இன்னைக்கு கொஞ்சம் பச்சை பச்சையாக பேசலாம். என்னங்க மேடம் பச்சை இதுதான் ராணிமா இச்சை ஊட்டும் பச்சை. அப்படி ஒரு டார்க் கலர்ஸுங்க. அந்த ஹைபிஸ்கஸ் லீவ்ஸு கரும்புலாம் அதுக்கு மேலே, இலைகளும் பெருசா, கருவேப்பிலை வேற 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 லெவல். எல்லாத்துக்கும் காரணம் எதுனா முட்டை அமிலம் ஸ்ப்ரே பண்ண ப்ளஸ் இயற்கை நல்ல மழையை கொடுத்தது. எல்லாமே க்ரீனிஷாக பார்க்க தோட்டம் செம்மையாக இருக்குது. தைல துளசி வேற மாதிரி பச்சை. அது என்ன பச்சைன்னே சொல்ல முடியாது. ஒன்று அப்படியே இச்சையூட்டும் பச்சை நிறங்கிறது கரெக்டு தாங்க. ஒரு டைம் ஹேர் ஆயில் ரெடி பண்ணுறதுக்கு 3 பேட்சாக மூலிகைகள் கலெக்ட் பண்ணுவேன். ஃபர்ஸ்ட் பேட்ச் மூலிகைகள் தான் நேற்று எடுத்துக்கிட்டோம். கண்டிப்பாக 24 ஹவர்ஸ் இவங்கெல்லாம் ஆயிலில் உரணும். நம்மளோட ஹெர்பல் ஹேர் க்ரோத் ஆயிலை நீங்கள் வெப்சைட் வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கலாம். டீட்டெயில்ஸ் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணியிருக்கேன். ஸ்டே ஹெல்தி.